ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் பாghya ashok, ரேக்கி கிராண்ட் மாஸ்டர் அண்ட் டாரோ கார்டர். இன்றைக்கி மணி எனர்ஜி ரிசீவ் பண்ணுறதுக்கு உண்டான ரேக்கி ஹீலிங் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் உங்களுக்கு அப்புறமா நீங்கள் கற்றுக்கிறப்ப உங்களுக்கே சொல்லியும் கொடுத்துருவேன். இப்போ நான் உங்களுக்கு ஹீலிங் கொடுக்குறேன். இதில் மணி அட்ராக்டிங்க்கு உண்டான கிறிஸ்டல்ஸ் எல்லாமும் இதில் இருக்குது. இப்போ நான் இந்த ஹீலிங் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்படியே நீங்கள் ரிசீவ் பண்ணுங்கள். இது பணவரவுக்கு உண்டான ஹீலிங். நீங்கள் ரேக்கி ஒவ்வொருத்தரும் கற்றுக்கோங்க. இந்த ஹீலிங்கை நீங்களும் கற்றுக்குவீங்க. உங்களோட ஃபேமிலி அண்ட் பிஸ்னஸ் எல்லாத்துலேயும் நல்ல க்ரோத் உங்களால் பார்க்க முடியும். தேங்க்யூ.